ஆரம்பிக்கலாங்களா? guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா முதல் முறையாக நம்ம சேனலில் பிசி பில்ட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு 55K பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறோம். நான் சூஸ் பண்ண ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா AMD Ryzen 3 3200 ப்ராசஸர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு சூஸ் பண்ண மதர் போர்டு பார்த்தீங்கன்னா V450 மதர் போர்டு சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் V450 மதர் போர்டுனா 320 மதர் போர்டும் போடலாம். பட் ஏன்னா அவங்க வந்து ஃப்யூச்சரில் அவங்க 5000 சீரீஸ் அப்கிரேட் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து சூஸ் பண்ண மதர் போர்டு V450. இதில் வந்து 4 RAM ஸ்லாட்டு 64 GB RAM வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கும். ஒரு NVMe ஸ்லாட் இருக்குது, ஒரு கிராஃபிக்ஸ் இன்டர்ஃபேஸ் ஸ்லாட் இருக்குது. பார்க்க போகிறோம். EVMல வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது என்ன SSDனா 256 GB SSD NVMe சூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு 2 TB ஹார்ட் டிஸ்க்கு தோஷிபாவில் சூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு கிராஃபிக்ஸ் கார்டுன்னு பார்த்தீங்கன்னா 1050 Ti சூஸ் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அது விட ரேட்டு கம்மி, பெர்ஃபார்மன்ஸு கூடனால நான் AMDயில் ரேடியானில் RX 6400 கிராஃபிக்ஸ் கார்டு சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆன்டெக்கில் ஆட்டம்ங்கிற 550 SMPS பவர் சப்ளை சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நெக்ஸ்ட்டு நான் வந்து நார்மல் கூலர் ஃபேர் சூஸ் பண்ணலாம். RGB வித் காப்பர் பைப்போடு இருக்கிற கூலிங் ஃபேன் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். எதுக்குன்னா AMD ஹீட் ஆகும். நார்மலாக 80 டிகிரி நார்மல் ஃபேனில் வந்து இருக்கிறனால இந்த ஃபேனை நம்ம போட்டோம்னா ஒரு 70 டிகிரி கிட்ட நமக்கு வந்து கூல்னஸ் கிடைக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு கேபினெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் கேபினெட்டு. இதில் ஒரே ஒரு RGB ஃபேன் இதில் வரும். நான் வந்து லாஸ்ட்டாக வீடியோவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக 2 ஃபேன் யூஸ் பண்ண போகிறோம். இந்த டாப்பில் 2 ஃபேன் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ண போகிறோம், இந்த RGB ஃபேனு. சரி, நம்ம இப்போ பிசி பில்ட் பண்ணிடலாம்.